ஹலோ காய்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அன்பாக்சிங் பண்ண போகிறோம். என்ன அன்பாக்சிங்னா, ஸோ இங்கே பாருங்கள், அமேசானோட அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். இந்த அமேசான்றதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு தெரியல. A to Z அந்த ஏரோ மார்க் இருக்குது பார்த்தீங்களா, A to Z வரையும் உங்கள்கிட்ட இல்லாத ப்ராடக்ட்டே இல்லை அப்படின்றது தான் அதோட அர்த்தம். ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த லோகோ, அதனால் நான் சொல்லணும்னு நினச்சேன். இப்போ நம்ம டக்குன்னு வந்து அன்பாக்சிங் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு அது என்ன இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம இந்த பெல் பட்டன் எடுத்துங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம டக்குன்னு பேக்கெட் பிரிச்சுட்டு உள்ளே போயிடலாம். இதுக்கப்புறம் யூஸ் இல்லை, இதை தூக்கி போட்டுட்டு அப்போ நம்ம வந்து இப்போ இது என்ன அப்படின்றத பாருங்கள். ஸோ இதை நீங்கள் தமிழில் பார்த்தனமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 7-in-1 மல்டி டாஸ்க் பண்ணுற அடாப்டர் தான், மல்டி ஃபங்க்ஷனல் அடாப்டர். இது வந்து டைப் சி மல்டி ஃபங்க்ஷனல் அடாப்டர். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 7 போர்ட் வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ பொதுவாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்போது லேப்டாப்போ இல்லை எல்லாத்துலேயுமே ஆப்பிள் லேப்டாப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 தண்டர் போல்ட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ 2 தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். அட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெமரி கார்டு போட முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இன்டர்நெட் ஒயர்ஸ் வரணும். ஸோ அது மாதிரி நிறைய வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது. இது மாதிரி நீங்கள் மெமரி கார்டு ஒரு 2-3 அதுமாதிரி பென்ட்ரைவ் ஒரு இதில் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சார்ஜ் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்க மொபைலுக்கு. ஸோ டக்குன்னு வந்து நீங்கள் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து பார்க்கும்போது இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதில் மொத்தமாக வந்து 7 போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அன்பாக்சிங் பண்ணிடலாம். அப்புறமா இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். பாக்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், பேசியூஸ். இது வந்து ஒரு சைனீஸ் கம்பெனி தான் ஆக்சுவலாக. பேசியூஸ்ன்றது சைனீஸ் கம்பெனி. ஸோ இங்கே வந்து போட்டிருக்காங்க பாருங்கள், 7-in-1 மல்டி ஃபங்க்ஷனல் ஹப் அடாப்டர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இதில் HDMI கேபிளும் வந்து இது பண்ணிக்கலாம், கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி SD/TF கார்டு ரெண்டுமே வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணிடுறேன். ஓப்பன் பண்ணிட்டு இது வந்து என்ன கலர், இது வந்து டார்க் கிரே கலர். ஸோ மேலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபர்ஸ்ட் இதை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸை பார்க்கும்போது வாவ், இவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பன் பண்ணோடனே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஓரமாக வச்சிடலாம், வேணுன்றப்ப எடுத்து பார்த்துக்கலாம். வாவ், பட் ஆனால் இது ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. வாவ் பாருங்கள். மற்றபடி பாக்ஸில் வேறு எதுவும் கொடுக்கல. ஸோ அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இதையும் ஓரமாக வச்சிடலாம். மற்றபடி இங்கே பாருங்கள், வாவ் செம்மையாக இருக்குது. ஸோ இது சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு கவர், இந்த கேபிளுக்கு வந்து கவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நம்ம அப்படியே இதில் வச்சிடலாம். ஸோ மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அதோட கோட்டிங் எல்லாமே ஃபினிஷிங் கோட்டிங் சைடில் எல்லாமே ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க அலுமினியமில். அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியூஸ் அப்படின்றது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மற்றபடி பின்னாடி என்ன கொடுத்துருக்காங்கன்னா மல்டி ஃபங்க்ஷனல் ஹப் அடாப்டர். ஸோ அதே தான் மேட் இன் சைனா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 dirhams. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னெல்லாம் கனெக்ட் பண்ணலாம் அப்படின்றது மொத்தமாக 7 போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே வந்து யூஎஸ்பிசி வந்து 3.0 கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 2 லேட்டஸ்ட் வெர்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் 2 இருக்குது மொத்தமாக. இதில் 2 அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா HDMI கேபிளுக்கான கனெக்ஷன் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து எத்தர்நெட்க்கு கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து HD/TF SD கார்டு ரெண்டுமே வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து மொபைலுக்கு சார்ஜ் பண்ணுறது வந்து சார்ஜ் பின் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் 7 போட்டு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இது வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ் தான், ரொம்ப வெயிட்லெஸ். ஸோ இதை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு கையில் வந்து எடுத்துகிட்டு ஈஸியாக வந்து கையில் எடுத்துகிட்டு போகலாம். அதை பேக்கில் போட்டு நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு போகலாம். அந்த வெயிட்டும் பெருசாக கிடையாது. ஸோ இப்போ இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் சொல்லிடுறேன். அண்ட் தென் இதை பற்றி வந்து சொல்லும் போது நம்ம ஒன்றும் இதை செக் பண்ணி பார்க்கல, யூஸ் பண்ணி பார்த்து தான் சொல்ல முடியும். ஸோ இதில் வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அட் டைமில் 7 இது கனெக்ட், நான் சொன்ன மாதிரி 7 இது கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அட் டைமில் SD கார்டு கனெக்ட் பண்ணிக்கலாம், TF கார்டு கனெக்ட் பண்ணிக்கலாம், HDMI கேபிள் கனெக்ட் பண்ணி 4K நீங்கள் வீடியோ பார்த்துடலாம். ஸோ அது வந்து குவாலிட்டி வந்து நல்லா கொடுக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா RJ45 GB லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்து 8 கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது இப்போ நீங்கள் வந்து ஃபைல்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா 5 GB வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து அந்த 5 GB வந்து டக்குன்னு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அந்தளவு வேகமாக வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஸ்பெஷல் சொல்லலாம். அதனால் நீங்கள் வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி முடிச்சிடலாம். நீங்கள் வந்து கீபோர்ட் கனெக்ட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி மவுஸ் கனெக்ட் பண்ணிக்கலாம், அதே மாதிரி வந்து நீங்கள் பிரிண்டர் கூட இதில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அளவில் இது வந்து காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் இது எல்லா வகையிலையும் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான டிவைஸ் அப்படின்னு தான் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுவேன். அண்ட் தென் இந்த ஒரு
ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி மேட் ஃபார் வந்து ஆப்பிளுக்காக தான் இது வந்து ப்ராடக்ட் வந்து மேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்பிள் மேக்புக் ப்ரோ வச்சிருக்கீங்கன்னா, நம்ம வந்து ஆப்பிள் மேக்புக் ப்ரோ வச்சிருக்கனால அதுக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நீங்களும் ஆப்பிள் ப்ராடக்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இதை வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ப்ராடக்ட் நான் சொன்ன மாதிரி 150 கிராம்ஸ் இதோட ப்ராடக்ட். இது நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அதோட நேம் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம சேனல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு vlogல பார்க்கலாம். அதுவரை டாடா, பை பை, see you.